சர்ச்சிபல் மிஷன் வாசல் 383 வெற்றி வேண்டுமா? TNPSC UPSC பேங்க் எக்ஸாம் தமிழ் குரூப் 1, 2, 3, 4. Now we are going to discuss about the sage Vivekananda Churchbell mission. In this part we will give you both Tamil and English. First we start with the Tamil version. தமிழில் சுவாமி விவேகானந்தர் அறிமுகம். இந்திய மக்களுக்கு வீரத்தையும் அச்சமின்மையும் ஆன்மீகத்தையும் போதித்தவர் விவேகானந்தர். விழித்தெழு, எழு, இலக்கை அடையும் வரை ஓயாதீர்கள் என்ற முழக்கத்துடன் இளைஞர்களுக்கு அறிவுரை வழங்கியவர் சுவாமி விவேகானந்தர். விவேகானந்தர் ஜனவரி 12, 1863 அன்று கொல்கத்தாவில் பிறந்தார். பெற்றோர் அவருக்கு நரேந்திரன் என்று பெயரிட்டனர். அவர் தான் கற்றுக்கொண்டதை உடனே சொல்லும் திறமையை நிரூபித்தார். அதேபோல் அவர் ஆழ்ந்த தியானத்திலும் ஈடுபட்ட ஆன்மீகவாதியாக திகழ்ந்தார். BA பட்டம் பெற்றிருந்தாலும் பிரிட்டிஷ் அதிகாரிகளின் கீழ் பணியாற்ற தயங்கினார். விவேகானந்தர் சுயமரியாதை மற்றும் தேசியவாதத்தால் தனது வாழ்நாளின் பெரும்பகுதியை வறுமையிலேயே கழித்தார். சுவாமி விவேகானந்தர் தனது 18வது வயதில் ராமகிருஷ்ண பரமஹம்சரை சந்தித்தார். அவரை தனது குருவாக ஏற்றுக்கொண்டு ஆன்மீகம் கற்றார். மக்களின் துன்பங்களை நீக்குவதே கடவுளின் சிறந்த பணி என்று அவர் நினைத்தார். 1899இல் சிகாகோவில் நடைபெற்ற சர்வ மத மாநாட்டில் இந்து மதத்தின் பிரதிநிதியாக பங்கேற்றார். நரேந்திரன் என்ற பெயரை விவேகானந்தர் என்று மாற்றிக்கொண்டார். மற்ற ஆன்மீகவாதிகளைப் போலல்லாமல் சிகாகோ விரிவுரையின் போது அவர்களை சகோதர சகோதரிகள் என்று அழைக்கத் தொடங்கினார். அதை கேட்டதும் அரங்கம் முழுவதும் எழுந்து நின்று கைதட்டியது. ஆம், விவேகானந்தர் உலக மக்கள் அனைவரையும் சகோதர சகோதரிகளாக நடத்தினார். உலகின் பல இடங்களுக்கு சென்று உரை நிகழ்த்தினார். இந்தியாவில் வாழ்ந்த மாயவாதிகள் ஆற்றலை உலகுக்கு உணர்த்தியவர் விவேகானந்தர். உன் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் 1000 கடவுள்கள் கூட உன்னை காப்பாற்ற முடியாது என இளைஞர்களிடம் தன்னம்பிக்கையை வளர்த்த துணிச்சலான துறவி. ஏழைகளின் கண்ணீரால் அவர் வேதனைப்பட்டார். அவர் சாதி மதத்தை வெறுத்து இந்த உலகில் உள்ள அனைத்து மக்களின் நலனையுமே கனவில் கண்டார். உலகில் உள்ள அனைத்து மத நூல்களையும் கற்றார். ஏழைகளின் பசியை போக்காத, விதவையின் கண்ணீரை துடைக்காத எந்த கடவுளிலும் எனக்கு நம்பிக்கை இல்லை என்று கூறியவர் விவேகானந்தர். இந்தியாவை கனவு கண்டது மட்டுமன்றி அதை உருவாக்கும் ஆற்றல் இளைஞர்களிடம் உள்ளது என்றும் கூறினார். இளைஞர்களுக்கு வீர போதனைகளை போதித்தார். உலக நாடுகளில் இந்தியாவை சிறந்த நாடாக மாற்ற வேண்டும் என்று கனவு கண்ட சுவாமி விவேகானந்தர் 1902ஆம் ஆண்டு ஜூலை 4ஆம் தேதி காலமானார். அப்போது அவருக்கு வயது 39 மட்டுமே. விவேகானந்தரின் கனவை நிறைவேற்றும் பொறுப்பு ஒவ்வொரு இந்தியனுக்கும் உள்ளது. அவர் சொன்னதை சிந்தித்து செயல்படுவோம். இந்தியாவை உலக அரங்கில் முன்னுக்கு கொண்டு வருவோம். தமிழில் தெரிவிக்கப்பட்ட அதே விவேகானந்தரை பற்றி
ஆங்கிலத்தில் அதை எவ்வாறு மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்கிறோம் என்பதை பார்ப்போமா? சுவாமி விவேகானந்தா. Introduction. It was Vivekananda who preached bravery, fearlessness, and spirituality to the people of India. It was Swami Vivekananda who advised the youth with the motto, "Awake, arise, don't rest until you achieve your goal." Vivekananda was born on January 12, 1863 in Kolkata. His parents named him Narendran. He proved to have the ability to recite what he had learned immediately. Similarly, he was also spiritually deeply engaged in meditation. Despite his BA degree, he was reluctant to work under the British authorities. Vivekananda spent most of his time in poverty out of self-respect and nationalism. Swami Vivekananda met Ramakrishna Paramahamsa at the age of 18. He accepted him as his guru and learned spirituality from Ramakrishna. He thought that the best work of God was to remove the sufferings of the people. In 1893, he participated as a representative of Hindus in the Interfaith Conference held in Chicago in America. He changed his name from Narendra to Vivekananda. Unlike other spiritual leaders, he began to address them as brothers and sisters during the Chicago lecture. Hearing that, the entire hall stood up and applauded. Yes, Vivekananda treated all the people of the world as brothers and sisters. He visited many places in the world and gave speeches. It was Vivekananda who made the world aware of the power of mystics who lived in India. If you don't believe in yourself, not even 1,000 of gods can save you, said brave monk who developed self-confidence in the youth. He was distressed by the tears of the poor. He hated the caste and religion and dreamed of welfare of all people in this world. He learned all the religious scriptures of the world. It was Vivekananda who said that I have no faith in any God who does not satisfy the hunger of the people, poor people, and wipe away the tears of widow. Swami Vivekananda gave correct way of preaching to the youth that they may follow so that our country will be developed with their own effort. Thank you.